நான் தான் இடுவேன். ரெண்டு சேர்ந்து ரெண்டு 29 Pro உண்டா? வெளிச்சம் கிடக்கு 29 வந்தாச்சு ப்ரோ. வந்தா ஓ அப்படி பார்க்காத இங்க எடு. இது F29 Pro ஆக்கும். கீழே விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது, தண்ணியில் விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது. இஞ்சேடு பாட்டு வா இட்டு பாப்பாங்க. வா வா நீ வா. என்னது இந்த போன் தண்ணியில விழுந்தா ஒண்ணும் ஆகாதா? வாங்க பார்க்கலாம். நான் தான் இடுவேன். ரெண்டு சேர்ந்து மணமகளே மணமகளே ஆமாச்சுல போனு எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் வெற்றி முறையை போடுவேன். ரொம்ப கிளாரிட்டியா தான் இருக்கு. மொபைல் தான் oppo F29 Pro 5G. இந்த மொபைலோட ஸ்பெக்க பத்தி பாத்தீங்கன்னா 6000 mAh பேட்டரி இருக்கு. 6000 mAh பேட்டரி இருந்தாலுமே போன் நல்ல லைட் வெயிட்டா இருக்கு. கேமரா குவாலிட்டி ரொம்ப சூப்பராவே இருக்கு, பக்காவா இருக்கு. நம்ம கீழையும் போட்டு பார்த்தாச்சு, தண்ணிலையும் போட்டு பார்த்தாச்சு, போன் ஒண்ணுமே ஆகல. இந்த மாசம் 26ஆம் தேதி போன் லான்ச் ஆக போகுது.